இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஆலமரம். அதில் வந்து பழம் இருக்குது ரெட் கலரில். நான் அதை வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன், அப்போ தான் தெரியும். பார்க்க அழகாக இருக்கும். தெரியுதா எப்படி இருக்குது? செம இல்லை? சின்ன வயசில் எங்கள் புக்கில் வந்து ஒரு கிளி ஒரு சின்ன கிளையில் உட்காந்துருக்கும். பச்சை கலர் இலையோட சிவப்பு கலர் அடிப்பழங்களோடு இருக்கும் அந்த கிளை. அது பார்க்க அழகாக இருக்கும். அதை படிச்சுட்டு நேராக வந்து இந்த மரத்தை பார்த்தப்போ இதுதான் அந்த கிளை அப்படின்னு நான் நினைப்பேன் சின்ன வயசில். அந்த மரம் ஃபுல்லாக பழமாக தான் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதோ நேரில் நல்லா இருக்குது, பட் இந்த ஃபோனில் வந்து அவ்வளோ தெரிய மாட்டேங்குது. செம்மையாக இருக்குல்ல? அப்படியே மரம் ஃபுல்லாக பழமாக தான் இருக்கும். கொத்து கொத்தா இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இது ஒரு தாத்தா தான் நட்டு வச்சார். அவர் இறந்து போயிட்டார்.